हेलो फ्रेंड्स वेलकम बैक टू माय चैनल राजबिस लाइफ स्ट्रीम इनकी नम चल पाती मीरा शैम्पू पत्तिना रिव्यू वीडियो पाकपो स्पॉन्सर क्या ना वो पर्सनला यूस पड़े सो वो नया पे वो ना यूस पड़ी पाटे हेर वो चेंजस अब रे मूट कोल नम वीडियो अब कंपा वह पाक सब सिस्टर्स कंपा यूस्फुलामे अब ना वीडियो वो शूट पड़े ना वो मीरा शैम्पू वह पाती टू इयर्सा वो यूस पड़े मीरा शैम्पू पाती पर्सनल ओपीनियन ना उेर पड़ी पड़े मीरा शैम्पू पाती पाक ना और पैक वांगी वचिकवे पैक मारिदा कम अब कंपा वह क्या इत वह पाती अब 340 एम एल ना वो वांग 400 एम एल 180 एम एल 80 एम एल उन्ना अल्व कंसिस्टेंसी वो ओकेवा पर पर्चे पड़ी के फर्स्ट ऑफ ऑल इन पैक पाक ना वो 340 एम एल वो वांगे 340 एम एल पैक पाक मारिदा जस्ट ना वो मेल पंप टाइप वो वांग पंप टाइप वो वांग मीरा शैम्पू पाती अब मेरी कुत्तर अब लाइटा वह बिस्कट कलर वो बिस्कट अंड ब्राउन मिक्स कलर कोटिंग सो मीरा शैम्पू पाती अब मुल्क मुल्क पाती अब हेर फॉल वो रोम हेल्प पड़ुद फर्स्ट इन अब ना उेर पड़े अदार बेनिफिट्स अब ना उेर पड़े वो पाती मुल्क मुल्क हेर फॉल को रोमे वो हेल्प पड़ुद अब वो मेन इनक्रीडियंट्स अब पाती सिकेकाय अंड आलमंड्स वो मिक्स पड़ा इत वह पाती शैम्पू यूस पड़े फॉर स्ट्रेंथ अंड हेल्दी हेर वो ना मेन्टेन पड़ना अब पैक वो इलामें उन्मया अब कटीना ना इनो पर्सनल एक्सपीरियंस वह वर्ग अब पाती अब इतमें हेर फॉल वो कंट्रोल आनो पाती अब नम बदाम आलमंड बदाम वो पाती बदाम यूस पड़ी नम वो हेर को यूस बदाम आयिल यूस पड़े पाती अब ना चेंजस् वो नम सिका यूस पड़ सिकाय पाती अब बदाम नम हेर वो ना सिल्क अंड शाइना वो वचर इन पाती अब हेर को पाती ना वो तिक्नस वो नम हेर वो रोम लीना रोम उलिया स्ट्रेंथ इलाम अब हेर को ना स्ट्रेंथ को हेर वो ना सिल्किया वचिक्रे शैम्पू वो पर 95% वो रोमे वो हेल्पुला अब ना सोलव इधर कंसिस्टेंसी पाक एपी अब पाती अब ना लास्ट वो कामिक इतने पाती ओपन पड़ी क्लोज पड़े मादी वह ना वो इतनी पंप टाइप वो वांग मेल वह पाती अब स्टाप अंड ओपन वो पाती अब ना स्टाप सैड तिरपी वचर स्टाप सैड वे इप्ली नम अमको अब कंपा अमक कुछ नम स्टाप सैड तिरपी वचो अब इत शैम्पू वो फ्रंट सैड पाती अब मादी वह ना वो 340 एम एल वांग अब 340 एम एल पाती अब 240 रुपी ना वो वांग्रपो आफर पेट अब अंत 40 रुपी वो लेस पड़े नम्बर वो 200 रुपी वो कुछ ना वो 200 रुपी वो वांगे पैको बेक सैड पाती अब मिक्स पड़ा रोम डीटेलटर इत वो मुल्क मुल्क वो हेर फॉल को रोमे वो हेल्प पड़ुद अब इन पाती अब नम्बर आलमंड अंड सिकाय यूस पड़ेप सिकाय पाती अब नम नार्मे पार्य यूस पड़ी और विषय அதனால பாத்தீங்க அப்படினா ரொம்பவே வந்து ஹேர் रिलेटेडான விஷயங்களுக்கு இது ரொம்பவே சூப்பரா வந்து ஹெல்ப் பண்ணுது பேக் சைடுல வந்து இதுல என்னென்ன இன்கிரிடியன்ட்ஸ்லாம் mix பண்ணிருக்காங்க எல்லாமே வந்து போட்டுருக்கு இதுலயே பாத்தீங்க அப்படினா 97% வந்து இது கண்டிப்பா வந்து ஹேருக்கு வந்து நல்ல திக்னஸ் கொடுத்து ஹேரை வந்து நல்ல லுக்கிங் அதாவது ஷைனிங்கா இருக்கு ஹேரோட வால்யூம் பாத்தீங்க அப்படினா நல்லவே வந்து திக்கா வந்து வச்சிருக்கிறதுக்கு வந்து நல்லவே வந்து ஹெல்ப்ஃபுல்லா வந்து இருக்கு फर्स्ट டே சொன்ன மாதிரி நான் வந்து 340 ml வந்து வாங்கி இருக்கேன் 240 rupees இது 200 rupees க்கு நான் வந்து स्पेशल ऑफर वांगे पाती अब पैकिंग मीरा शैम्पू इन मीरा शैम्पू आंटी डैंड्रफ अब तनि शैम्पू वह
डैंड्रफ कैंप ट्रे पड़े सो अंप ना सैडल कुमें अब चिंवम प्लस वंदयम आड पड़ा सो अंप अक पाक पाती वैट वित् गोल्डन कलर मिक्स लिक्विड कंसिस्टेंसी अब मिल्की वैटा सो अद माइल्डान स्मेल्ला स्मेल एप्डी अब नार्मलान रोम हेवी स्मेल स्मे अब ना वर कमेल रोम माइल्डान स्मेल्ला पाती अब फर्स्ट थ्री वीक्स कट ना यूस पड़ पाती रिजल्टे क அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 1 मंथ கிட்ட நான் கண்டினியூஸா யூஸ் பண்றப்ப பாத்தீங்க அப்படின்னா என்னோட ஹேர் ரொம்ப ஃபர்ஸ்ட் வந்தா பாத்தீங்க அப்படின்னா வால்யூம் ரொம்ப கம்மியா இருந்து இன்னோடு அந்த வேர் கால்கள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஸ்ட்ரெngth இல்லாத மாதிரி இருந்து சோ ஷாம்பு யூஸ் பண்ணி ஒரு 1 मंथ கழிச்சு பாத்தீங்க அப்படின்னா ஹேர் ஃபால் எல்லாம் எனக்கு குறஞ்சிட்டு அந்த ஹேரோட வால்யூம் நல்ல திக்காக ஆரம்பிச்சிருச்சு ஹேர் வளருமா அப்படினு கேட்டா கண்டிப்பா எனக்கு தெரியும் அது ஹேர் வளரல ஹேரோட அந்த ஒல்லியா இருக்குது பாத்தீங்களா அத நல்ல ஸ்ட்ரெngth பண்ணி கொடுக்குது அந்த ரொம்ப ஸ்ட்ரெngth இல்லாம இருக்க ஹேரை நல்ல ஸ்ட்ரெngth பண்ணி கொடுக்குது இன்னொன்னு பாத்தீங்க அப்படினா ஹேர் ஃபால் ஸ்டாப் பண்ணுது ஹேர் லெந்த் வர கிடையாது ஹேர் ஃபால் தான் ஹேர் ஃபால் ஸ்டாப் பண்ணுது இன்னொன்னு ஹேர் வால்யூம் அதாவது அந்த ஒல்லியா இருக்க ஹேரை நமக்கு கொஞ்சம் ஸ்ட்ரெngth அண்ணா வச்சுக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா வந்திருக்கு ஆனா ஹேர் வளருமா அப்படிን கேட்டா கண்டிப்பா எனக்கு வளரல ஹேர் எதுமே லாங் ஆகல இந்த ப்ராப்ளம் தான் எனக்கு சரியா இருக்கு இதோட கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கும் நான் ஃபைனலா சொல்றேன் அப்படி சொன்னேன்லையா இப்போ நம்ம ஸ்டாப்ல இருக்கு நம்ம ஜஸ்ட் இந்த மாதிரி ஓபன் பண்ணிக்கலாம் ஓபன் பண்ணிட்டு இந்த மாதிரி தான் வந்திருக்கும் அதாவது இந்த பேக் எந்த கலர்ல இருக்கோ சோ அதே மாதிரி இந்த தேன் மாதிரி வந்திருக்கும் சோ இத நம்ம எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படி சொல்லி பாத்தீங்க அப்படினா இத பாத்தீங்க அப்படினா நார்மலா நீங்க ஹேர்ல எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படினா நீங்க ஹேர் வாஷ் பண்ண போறீங்க அப்படினா ஹேர் தண்ணி ஊத்துறதுக்கு முன்னாடி அதாவது தலையில தண்ணி ஊத்துறதுக்கு முன்னாடி இந்த ஷாம்ப அப்ளை பண்ணிட்டு அதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படினா நீங்க ஹேர்ல வாட்டர் மிக்ஸ் பண்ணி நார்மலா நீங்க நார்மலா யூஸ் பண்ற மாதிரி யூஸ் பண்ணி வாஷ் பண்ண வேண்டியதான் மைல்டான ஸ்மெல் இருக்கு அந்த நரையும் நமக்கு நார்மலா எல்லா ஷாம்ப்லயே வர மாதிரி தான் வருது சோ இது எடுத்த உடனே இந்த மாதிரி பெரிய பேக் நீங்க வாங்கி ட்ரை பண்ணாதீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணாதீங்க சின்ன சின்ன பாக்கெட்ல மாதிரி விக்கும் சோ அந்த மாதிரி நீங்க வாங்கி யூஸ் பண்ணி பாருங்க உங்க ஹேருக்கு செட் ஆகுச்சு அப்படினா நீங்க கண்டிப்பா அது வாங்கிக்கங்க நான் ஒரு 1 मंथ கிட்ட பாத்தீங்க அப்படினா சின்ன சின்ன 3 ரூபாயில பாக்கெட் வரும் மீரா ஷாம்பு அப்படினு சோ அந்த பாக்கெட் தான் வாங்கி யூஸ் பண்ணிட்டே வந்திருந்தேன் சோ எனக்கு செட் ஆனது அப்புறம் தான் பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி பேக் வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சேன் இது பாத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு 2.5 மந்த் கிட்ட வரும் ஒரு ஷாம்பு ஷாம்போட அந்த ஆயில் கலம் எவ்வளோ அதாவது நம்ம வாங்கி எவ்வளவு நாள் கிட்ட யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா 2.5 வருஷம் 3 வருஷத்துக்கிட்ட யூஸ் பண்ணலாம் சோ அந்த ஷாம்போட பேக் சைட்லயே கொடுத்திருப்பாங்க நம்ம எவ்வளவு நாள் கிட்ட இதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பாத்தீங்க அப்படின்னா 2024 வரைக்கும் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க அதாவது இது இப்ப 2021 3 வருஷத்துக்கிட்ட யூஸ் பண்ணலாம் இதோட 3 வருஷத்துக்கு இதை யூஸ் பண்ணலாம் எந்த ஒரு ப்ராப்ளமுமே கிடையாது சோ அத மாதிரி நீங்க பேக்ல இந்த மாதிரி பார்த்து வாங்குறது ரொம்பவே நல்லது சோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நினைக்கிறேன் மீரா ஷாம்பு பத்தின என்ன டீடைல்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நினைக்கிறேன் வேற எந்த டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல நீங்க கமெண்ட் பண்ணுங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிக்கோங்க மறந்துடாம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தேங்க்யூ சோ மச் ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்